Hey friends, welcome to Comali Brothers Dogs. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் டெய்லி எங்கள் டாக்ஸ்க்கு எப்படி வந்து ஃபுட் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுதான் வந்துட்டு ஜெரியோட பிளேட்டு அண்ட் அது பார்த்திங்கன்னா டாமியோடது. ஸோ வந்து ரெண்டு பேருக்கு தனித்தனி தான் இருக்கிறது. ஸோ இதில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் இருக்குது, ரேஷன் அரிசி தான் போடுறோம். ஸோ அப்புறம் வந்து ஒரு எக் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே கேர்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் வாட்டர் இருக்குது. பிகாஸ் வந்துட்டு அவங்களுக்கு வந்து தயிர் நிறைய ஊற்றி கொடுக்கக்கூடாது. அண்ட் நாங்கள் வந்து சால்ட் எதுவுமே சேர்க்க மாட்டோம் ரெண்டு பேர்த்துக்குமே. ஸோ வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் தான் போடணும். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ரைஸ் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து ரைஸ் எடுத்து போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். பிகாஸ் அனுபவம் மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நான் வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ரைஸ் எடுத்து போட்டுருக்கோம். ஸோ இது ரேஷன் ரைஸ் தான் போட்டுருக்கோம். ஸோ நான்வெஜ் பார்த்திங்கன்னா நாங்கள் டாமி நோ டாமி செட். ஸோ அவன் தான் இப்போது நல்லா தனித்தனி வச்சு ஸோ ஸ்டாண்டெல்லாம் வச்சு பார்த்தோம் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றாங்க. ஸோ அந்த இதுதான் நம்ம வந்து யூஸ்வலாக பண்ணுவோம். மட்டன் சிக்கன்லாம் கிடையாது. சண்டேலாம் கொடுப்போம் கிரேவி இந்த மாதிரி நான் சமைக்கிறது கொஞ்சம் ரைஸ். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து தினைக்கும் ஒரு முட்டை தான். ஸோ அவ்வளோதான் பிடிக்கும். ஸோ வந்து எனக்கு வந்து பிடிச்சிருச்சுல அப்போ அப்போமா இது டாக்ஸ் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்படின்னா நமக்கு ஒரு வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த வீடியோ விரைவில் வரும். கற்றுங்க. பாய்.